அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேருந்தில் நின்று கொண்டே பயணம் செய்கிறோம் என நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போது இருக்கையில் அமர்ந்திருக்கும் ஒருவரை எழுந்திருக்க சொல்கிறோம் என்றால் நமக்கு உட்கார வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டதாகத்தான் அர்த்தம். அதே போலத்தான் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் மின்சாரம் மற்றும் மது விலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. கோவையில் மாற்று கட்சியினர் சுமார் 10,000 பேர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி அவிநாசி சாலையில் உள்ள தனியார் மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, நமது இலக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். 40-க்கு 40 தொகுதிகளிலும் நமது முதலமைச்சர் அறிவிக்கும் வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூட அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய முதலமைச்சர் நாளை இந்திய தேசத்தை ஆளக்கூடிய பிரதமராக ஆட்சி பொறுப்பு ஏற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆக இடத்தை காலி பண்ணுங்கள், நான் முதலமைச்சராக அமர தயாராக இருக்கிறேன் என முதலமைச்சர் MK Stalinக்கு செந்தில் பாலாஜி விடுக்கும் மறைமுக செய்தியாகவே இதனை பார்க்க தோன்றுகிறது. எதிரிகளின் வாயை பணத்தாலேயே அடைக்கும் வித்தை தெரிந்த செந்தில் பாலாஜிக்கு சொந்த கட்சி MLAக்களை தன் வசப்படுத்துவது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல என்பது நமக்கு தெரிந்ததுதான். மொத்தத்தில் அமாவாசை நாகராஜ சோழனாக உருவெடுக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றே தோன்றுகிறது. இன்னொரு பக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் அளித்திருக்கிறார். 2026 அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் முதல்வர் வேட்பாளராக திரு திருமாவளவன் இருப்பார் அப்படின்னு நினைச்சலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக நாங்கள் வந்து 2026 வந்து நாங்கள் வந்து அதை வந்து முன்னெடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருமாவளவன் தமிழகத்தின் முதல்வராக வேண்டும் என வன்னியரசு ஆசைப்படுவது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். எத்தனை நாள்தான் அவரால் அறிவாலய ஒட்டு திண்ணையில் படுத்திருக்க முடியும்? இறுதியாக திருமாவளவன் செந்தில் பாலாஜி இருவருக்கும் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றுதான். ரெண்டு லாலிபப்பு இங்கே ஒரு நீ சூம்பிக்க இங்கே நீ சூம்பிக்கணா எனக்கு.